Hi guys, good morning to everyone and welcome to the channel Ada247 Tamil 2.0. So ellarum online vandutinga appadina kindly verify enoda audio video ellame clear ah iruka appindra or confirmation mattu kodunga. Yes guys, is my audio and video both are clear for everyone here, or do you guys have any problem or anything with my session here? So yaarkavad edavadhu issues irundhuchu appadina you can just tell me and definitely I'll help you over with that here. Yes, are you ready for the session? Ellarume ready aayitingla? So ready aayitinga appadina kindly just share the video to your friends and please subscribe the channel also. Yes Aarthi, thank you for informing us here. So marakama or chinna like and do share the video to your friends also here. Okay, so don't forget to share the video to your friends and marakama video ku or chinna like mattu kuduthirenga ena nariya per session adula miss panniterkinga appadina nanikiren. Yes Neha, a very very special good morning, and Aarthi, a very good morning to you also here. Okay, so let's start with our today's session here. இன்னைக்கு நம்மளோட செஷன்ல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கறத ஏற்கனவே நம்ம டெய்லி ரெகுலரா வெகாபுலரி வேர்ட்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? I don't know how far you guys are remembering it over here. So அது எல்லாத்தையும் செக் பண்றதுக்காக இந்த வீக் கண்டிப்பா will be having a quiz session here. So quiz session க்கு எல்லாரும் ரெடி ஆயிக்கோங்க. அதுக்கு முன்னாடி எல்லா வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணிக்கோங்க. Okay, so again welcome back with the banking topics also over here. ஏன்னா banking topic போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். So we'll just again move on with our banking topic here. Okay, so let's start with our today's quiz of your day. What is the quiz? Abdin pathingana, find the antonym of the word rarefied. So rarefied or rare field abdin eduthona, what will be the right answer for this particular question here? Yes, what's the meaning of rarefied? Rarefied is nothing but is it exclusive? Is that right answer, Ravind? Yes, rarefied அப்படிங்கற word, அந்த rare அப்படினாலே என்ன? Rare அப்படிங்கற word வந்து பாத்தீங்க அப்படினா ரொம்ப ரொம்ப பிரைவேட், ரொம்ப பிரைவேட்டா இருக்கக்கூடிய விஷயம் அப்படினு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப பிரைவேட் அப்படிங்கற word உடைய antonym அப்படின்றது தான் question. Question நல்லா நோட் பண்ணுங்க. Rarefied அப்படிங்கறது we can say like private. Private is the antonym, it is your synonym of the word. ஆனா கேக்குற question antonym. So antonym அப்படினு வரும்போது கண்டிப்பா answer becomes common place. ஏனா private-க்கு opposite common தான். Private, select, exclusive, இது எல்லாமே வந்து secret mission மாதிரி secret-ஆ வச்சு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். அதனால அந்த private-ங்கிற word-க்கான எல்லா மீனிங்குமே இந்த rarefied-க்கு match ஆகும். So opposite of the word is commonplace. D is the right answer. Yes, that's great. I think Saranya, Sneha, TNPSC Grammar, Gamer, okay Gamer, and Ramachandran, Aarthi, all have given the perfect answer for this question here. It's exactly right. Commonplace is the right answer for the question here. And guys, I want to know one more thing also here. நீங்க session start பண்ணிருக்கீங்களே உங்களோட reading practice எந்த லெவலுக்கு இருக்கு அப்படின்றது can you just let me know what here? உங்களோட ரீடிங் அதாவது லெவல் ஆஃப் ரீடிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளோட எடிட்டோரியல் பார்ட்டில் வந்து ரீடிங்குங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கிலீஷில் ரீடிங் அப்படிங்கிறது இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. இஃப் யூ கைஸ் ஆர் ஃபேஸிங் எனி ப்ராப்ளம் வித் யுவர் ரீடிங் ஆல்சோ ஜஸ்ட் இன்டிமேட் மீ பை டுடே. இன்றைக்கி கமெண்ட் பாக்ஸ்லையோ இல்லை இப்போ கூட எனக்கு இன்டிமேட் பண்ணிவிடுங்க. பிகாஸ் டுமாரோ வில் பி ஹேவிங் அ செஷன் ஃபார் ரீடிங் இஃப் யூ கைஸ் ஆர் ஹேவிங் த ப்ராப்ளம் வித் தட். ஓகே, ஸோ கைஸ் லெட் மீ மூவ் ஆன் வித் தட். ஐ திங்க் யாருமே இன்னும் வீடியோவை லைக் பண்ணலன்னு நினைக்கிறேன். Guys, please do like the video for the session here. And your first word of today's session. In your mudal word, enna abdin pathingna, impediment is the first word here. Impediment abdingra word vandu pathingna, oru thaduppu chuvar madri irukkirathu. That is what hindrance, obstruction, or we can say like obstacle abdinum sollalam, or we can say like a hurdle abdinum sollalam. So all these words will indicate that it is the meaning of impediment. So impediment abdingra word ku epovume nalla nyavagam vechukonga, oru vishayatha vandu thadukkirathu. Epovume ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஏதாவது ஒன்று முன்னாடி எழுப்பி வச்சு அதை நம்ம தடுக்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பைக் ஓட்டிட்டு
போயிருக்காங்களோ இல்லை கார் போயிருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு ஸ்ட்ரக், தட் இஸ் கால்ட் பேரியர், ஒரு பேரியர் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க, அல்லது ஒரு சின்ன பிளாக் மாதிரி இருக்கும் இல்லையா. இந்த பிளாக், பேரியர், ஹர்டல், அப்ஸ்டக்கல், ஹிண்ட்ரன்ஸ், இது எல்லாமே இட் இஸ் த ஒன் அண்ட் ஒன்லி மீனிங் ஆஃப் த வேர்ட் இம்பெடிமெண்ட். ஸோ இம்பெடிமெண்ட் அப்படிங்கிற வேர்டோடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விச் இஸ் நத்திங் பட் ஹிண்ட்ரன்ஸ் ஆர் அப்ஸ்ட்ரக்ஷன் இஸ் த ஃபர்ஸ்ட் வேர்ட் ஹியர். அண்ட் த நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் சீமிங்லி. சீமிங்லி அப்படிங்கிற வேர்டோட மீனிங் வந்து நம்ம நிறைய தடவை பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் இந்த செஷனில் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. விச் இஸ் நத்திங் பட் லைக் அப்பேரண்ட்லி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்பேரண்ட்லி, ஆர் வி கேன் சே லைக் எவிடென்ட்லி அப்படின்னு சொல்லலாம். எவிடென்ட்லி, அப்பேரண்ட்லி, சீமிங்லி, ஆன் த ஃபேஸ் ஆஃப் இட் அப்படின்னா என்ன, ரொம்ப தெல்ல தெளிவாக, ரொம்ப கிளியராக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆக்ஷன்ஸ் ஹேப்பன் அப்பேரண்ட்லி இட் ஹேப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சீமிங்லி இட் ஹேப்பன்ஸ் அப்படின்னா என்னன்னா ஆன் த ஃபேஸ் ஆஃப் இட், எவிடென்ட்டாகவே இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறத தான் தி யூஸ் டு சே பை த வேர்ட் சீமிங்லி, சாரி சீமிங்லி. அண்ட் நாவ் கம்மிங் வித் அ வேர்ட், நெக்ஸ்ட் வேர்ட், அடுத்த வேர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபை. டெஃபைங்கிறது ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுறது, எஸ் ஐ எம் ரெடி, ஜஸ்ட் கம் அண்ட் ஸ்டார்ட் த ஃபைட் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா. ஐ எம் ரெடி டு டெஃபை அப்படின்னா என்னென்னா ஓப்பனாக நான் சேலஞ்ச் பண்ணுறேன், யார் வேணாலும் என் கூட வந்து மோதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு பேர் தான் டெஃபி. தட் இஸ் வாட் த மீனிங் இயர் ஃபைன். ஸோ ஓப்பன் சேலஞ்ச் நல்லா ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. சேலஞ்சுங்கிறதையே இன்னும் ரொம்ப ஓப்பன் சேலஞ்சாக விடுறதுக்கு பேர் தான் வந்து டெஃபை. ஸோ டெஃபை, டோன்ட் ஃபர்கெட் இட், இட் மீன்ஸ் சேலஞ்ச். டெஃபைனா ஃப்ரெண்ட்ஷிப்போ இந்த மாதிரி எதுவும் நினச்சிக்காதீங்க. டி அப்படிங்கிற வேர்ட்னாலே வந்து அவே, டிஃபை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனாக கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருக்காது. ஸோ டிஃபைனாக கான்ட்ரவர்சியாக போகிறது, தட்ஸ் வாட் ஓப்பன் சேலஞ்ச், எதிராக நிற்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. And the next word is going to be incendiary. Incendiary அப்படின்ற வேர்ட் வந்து combustible, ஈஸியாக தீப்பற்றக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்கிறது தான் incendiary. This is an incendiary material அப்படின்னு சொல்லலாம். This is an incendiary material அப்படின்னா என்னென்னா இது ஈஸியாக எரிஞ்சிடும், இதை ஈஸியாக பற்ற வச்சிட முடியும், இது கண்டிப்பாக வந்து தீப்பிடிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட் தான் incendiary, or we can say like combustible or flammable அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஆல் தீஸ் வேர்ட்ஸ் ஹேஸ் அ சிமிலர் மீனிங் ஃபார் திஸ் ஒன் இயர். அண்ட் கம்மிங் வித் அவர் நெக்ஸ்ட் வேர்ட், ரெல்ம். ரெல்ம் அப்படிங்கிறது இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், விச் இஸ் நத்திங் பட் லைக் அ கிங்டம். அது கிங்டம் அப்படின்றத விட ஒரு பிளேஸ், ஒரு ஆட்சி புரிகிற ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம், அல்லது ஒரு மொனார்கி அப்படின்னு கூட சொல்லலாம். மொனார்கி அப்படிங்கிற வேர்ட், கேன் யூ சே வாட் இஸ் அ மீனிங் ஆஃப் மொனார்கி? What is the meaning of the word monarchy, guys? Can anyone remember what is the meaning of monarchy? Any suggestions? Monarchy, exactly, that's right. Here it is Samrajyam, which is the right answer here. அதுவும் தனி சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த தனி சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்கிறது தான் தே யூஸ் டு சே பை த வேர்ட் லைக் மொனார்கி. தட்ஸ் ரைட், எக்ஸாக்ட்லி ஆர்த்தி, விச் இஸ் த ரைட் ஆன்சர் ஹியர். ஸோ தனி சாம்ராஜ்யம், அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்க்கிங்கிற வேர்டை வச்சு நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. லைக் வந்து மொனார்கிங்கிற வேர்டை தவிர இந்த ப்ளூட்டோக்ராசிங்கிற மாதிரிலாம் நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிக்கோங்க, பிகாஸ் ஆல் தோஸ் வேர்ட்ஸ் வில் பி ஆஸ்ட் இன் யோர் ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் இன் யோர் எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன். ஸோ அந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பவர் லிமிட்டட் பை அ கான்ஸ்டிடியூஷன், நோ இட் இஸ் நாட் லைக் அட், பவர் வந்து லிமிட்டட் அப்படின்றதுலாம் கிடையாது. இட் வில் ஹாவ் எஸ் கைஸ் கம்மிங் வித் அ வேர்ட் நெக்ஸ்ட் வேர்ட். ஸோ இந்த மொனார்கி அப்படிங்கிற வேர்ட்ஸை வச்சு இன்னும் நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அந்த வேர்ட்ஸ் எல்லாம் அப்படி ஞாபகம் வச்சுட்டே இருந்தீங்கன்னா இட் வில் பி வெரி ஈஸி. அண்ட் கம்மிங் வித் அவர் நெக்ஸ்ட் வேர்ட், டெஃபியன்ட்.
டெஃபியன்ட் அப்படிங்கிறதுக்கும் டெஃபைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தா தேர் இஸ் நோ டிஃப்ரென்ஸ் இட் சீம்ஸ் கியர். ஆனால் ஒரு சின்ன மாறுதல் இருக்குது. அதாவது என்னென்னா, டிஃபை அப்படிங்கிறது சேலஞ்சுக்கு நான் ரெடி, யார் வேணாலும் என் கூட வந்து மோதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷனில் ஈடுபடுவாங்க. ஆனால் இது வந்து டெஃபையண்ட் அப்படிங்கிறதுனா ஒருத்தங்களுக்கு எதிராக யாரோ ஒருத்தவங்க சேலஞ்சுக்கு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ரெசிஸ்டண்ட்டுக்காக நிற்கிறவங்கள தான் வி யூஸ் டு கோ ஃபார் த வேர்ட் டெஃபையன், ஆர் வி கேன் சே ஷோயிங் டிஃபையன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஷோயிங் டிஃபையன்ஸ் அப்படின்னா என்ன, தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறதோ இல்லை ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு ரெசிஸ்டண்ட்டாக நிற்கிறது அப்படின்னு சொல்கிறது தான் டெஃபையண்ட்டுங்கிற வேர்டோட மீனிங் இயர். ஸோ டோன்ட் கன்ஃபியூஸ் வித் போத் வேர்ட்ஸ் கியர். ஹீ இஸ் மை டெஃபையண்ட் அப்படின்னா என்னென்னா, ஹீ இஸ் மை ரெசிஸ்டன்ட், என்னை வந்து தடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க, என்னோடய ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காகவோ இல்லை அதை ஏற்கிறதுக்காகவும் ஒருத்தங்க நிற்கிறாங்க அப்படின்னா அவங்கள தான் டிஃபையண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தட்ஸ் ரைட், எக்ஸாக்ட்லி வி கேன் சே லைக் எகெயின்ஸ்டா, நமக்கு எகெயின்ஸ்டா நிக்கிறது அப்படிங்கிறது தான், தட்ஸ் ரைட், எக்ஸாக்ட்லி த பர்ஃபெக்ட் வேர்ட் ஹியர். அண்ட் கமிங் வித் த நெக்ஸ்ட் ஒன், கண்டென்டியஸ். திஸ் இஸ் அ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வேர்ட் ஹியர். இன்வால்வ்ட் இன் அண்ட் கண்டென்டியஸ் ஆக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்வால்வ்ட் இன் அண்ட் கண்டென்டியஸ் அப்படின்னா என்னன்னா, இன்வால்வ்ட் இன் அண்ட் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட். ஒரு ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது ஓகே, பட் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் அப்படின்னா என்னென்னா, ரொம்ப அதிகபட்ச ஆர்கியூமெண்ட்லேயே இன்வால்வ் ஆகிறது. ஒரு ஒரு நார்மலாக ஆர்கியூமெண்ட் போகிறது ரொம்ப தீப்பிடிச்சி எரியற அளவுக்கு ரொம்ப வேகமாக ரொம்ப இதாக போயிட்டுருக்க ஆர்கியூமெண்ட்டை தான் தே யூஸ் டு சே பை த வேர்ட் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட், ஆர் வி கேன் சே இட் இஸ் கான்ட்ரவர்சியல், ஆர் வி கேன் சே வெஹிமெண்ட் ஆல்சோ ஹியர். Unwilling, reluctant is also abdin kekringa ravent. Okay, let's go for it here. What's the word you have asked me? Reluctant, right? Reluctant abdin the word vandu it is unwillingness is right. Okay, unwillingness is equal to the meaning of reluctant. Reluctantum unwillingnessum similar meaning. ஆனா இதனோட மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இட் இஸ் லைக் ரிஃப்ரைன் பண்றது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிற வேர்டை விட ரிஃப்ரைன் பண்ணுறது, ஆர் வி கேன் சே எஸ் ஐ டோன்ட் வாண்ட் இட் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க இல்லையா, ஐம் எகெயின்ஸ்ட் இட் அப்படின்னு சொல்கிறது, யா வி கேன் டேக் அட் விச் ஆல்சோ வில் கிவ், பட் எக்ஸாக்டாக வந்து நாட் எக்ஸாக்ட் மீனிங் ஆஃப் த வேர்ட் டெஃபையண்ட், எக்ஸாக்டாக கொண்டு போக முடியாது, பட் சில ஆப்ஷன்ஸ்க்கு அந்த வேர்ட்ஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் கம்ப்ளை வித். கம்ப்ளை அப்படின்னாலே என்ன, ஐம் கன்ஃபார்மிங் அட், எஸ் ஐம் அக்செப்டிங் அட், ஐம் அடாப்டிங் அட் ஓவர் ஹியர், நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐம் கன்ஃபார்மிங் அட் அப்படின்னு சொல்கிறாரியா, ஐம் கம்ப்ளைங் வித் அட் அப்படின்னா என்னென்னா, எஸ் ஐம் கன்ஃபார்மிங் வித் அட், அல்லது அதை நான் அடாப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறத தான் தி யூஸ் டு சே பை த வேர்ட் கம்ப்ளை வித், ஆர் வி கேன் சே பை த வேர்ட் கன்ஃபர்மேஷன் ஆர் அடாப்டிங் வில் பி த ரைட் ஆன்சர் ஃபார் திஸ் ஒன் இயர். And next word is going to be secrecy. Secrecy அப்படிங்கிற வேர்ட் வேற ஒன்றுமே கிடையாது. சீக்ரெட், சீக்ரெட் மிஷன் அப்படிங்கிறது தான் சீக்ரெசி அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்ரெட் அப்படிங்கிற வேர்டுக்கு வி கைஸ் நோ வாட் இஸ் அ மீனிங் ஆஃப் த வேர்ட் இல்லையா, ரொம்பவும் கான்ஃபிடென்ட்டாக மெயின்டைன் பண்ணுறது, ரொம்ப ப்ரைவேட்டாக வச்சுருக்கிறது, யாருக்கும் தெரியாமல் ரொம்ப ப்ரைவேட்டாக கான்ஃபிடென்ட்டாக வச்சுருக்கிறதுக்கு பேர் தான் சீக்ரெட், தட் இஸ் வாட் சீக்ரெசி ஆல்சோ ஹியர். ஸோ இந்த சீக்ரெட் அப்படிங்கிறத வேர்டை வச்சு வி ஹாவ் அண்ட் இடியம் ஆல்சோ ஹியர், ரைட், கேன் யூ ரிமெம்பர் வாட் இஸ் தட் இடியம்? Yes, we can have the word like spill out. Spill out the beans அப்படின்னு சொல்லுவாங்க. Spill out the beans அப்படின்னா என்னன்னா, open the secret அப்படின்னு சொல்கிறது, tell the truth அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, tell the complete truth அப்படிங்கிறத தான் they used to say by the word, or open up the beans அப்படின்னு கூட சொல்லுவாங்க. open up the beans or spill out அப்படிங்கிறத விட better word open up. open up the beans அப்படின்னா என்னன்னா, உண்மையை ஃபுல்லாக உடச்சி கொடுத்த உடச்சி காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உடச்சி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறத தான் they used to say by the word secrecy. That's what an idiom. Okay, the confident அப்படிங்கிறதுக்கும் we have the idiom here, don't forget that idiom also. And coming with our next word is ominous. Ominous-க்கும் like omnipotent, omni-க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. Omni அப்படின்னா all, or we can say the word like everywhere அப்படின்னு சொல்கிறது, like omnipresent அப்படின்னா என்னென்னா present everywhere அப்படின்னு சொல்லுவாங்க, like God is omnipresent, God is omnipotent அப்படின்லாம் சொல்லுவாங்க, which means he has all power, he is present everywhere அப்படின்னு சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு தான் ஆம்னி.
ஓம்னி அண்ட் வி கேன் ஹாவ் த வேர்ட் லைக் பேன். இது எல்லாமே சிமிலர் மீனிங், எவ்ரி வேர் அப்படின்னு இண்டிகேட் ஆகும் அல்லது ஆல் அப்படின்னு இண்டிகேட் ஆகும். ஆனால் இங்கே கொடுத்துருக்காது ஒம்மினஸ். ஒம்மினஸ்க்கும் ஒம்னிக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒம்மினஸ் அப்படிங்கிறது த்ரெட்டனிங், ஒருத்தங்களை பயமுடுத்தி ஒரு செயலை செய்ய வைக்கிறது அல்லது பயமுடுத்துதல் அப்படின்னு கூட சொல்லலாம், விச் இஸ் த மீனிங் ஆஃப் ஒமினஸ். ஓகே, ஸோ டோன்ட் கன்ஃபியூஸ் வித் த வேர்ட்ஸ் ஹியர். ஒம்னி அப்படின்னா ஆல், ஒமினஸ் அப்படிங்கிறது த்ரெட்டனிங் அப்படிங்கிற வேர்டோட மீனிங் ஹியர். அண்ட் நவ் கமிங் த வேர்ட், நெக்ஸ்ட் வேர்ட், அடுத்த வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்விக்டட். கன்விக்டட் அப்படிங்கிறது இஸ் நத்திங் பட் டிக்ளேர்ட் ஆஸ் கிரிமினல், இவங்க தான் தப்பு பண்ணவங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்விக்ட் பண்ணுறாங்க, அக்செப்ட் பண்ணுறாங்க. வி ஆர் ஷோயிங் தட் ஹீ இஸ் த பர்சன் ஹூ ஹேட் மேட் த மிஸ்டேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹூ ஹேட் மேட் த மிஸ்டேக் இஸ் நத்திங் பட் கன்விக்டட் த மிஸ்டேக். ஹீ இஸ் ஹூ த பர்சன் ஹூ ஹேட் கன்விக்டட் த மிஸ்டேக் வில் பி டிக்ளேர்ட் ஆஸ் அ கிரிமினல், இவங்க தான் வந்து கிரிமினல் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறது தான் கன்விக்டடுங்கிற வேர்டோட மீனிங் ஹியர். Okay guys, and I hope so you guys are preparing for your TNPSC SSC ellame prepare pandringa nenikena, but ana endha alaku ungaloda preparation irukku nu theriyala. Ungalku kandipa engaloda guidance venum, engaloda kandipa nariya vishayangal naanga therinjikonum appdi neenga nenachingana marakkama indha groups ellame join pannikonga. Neenga TNPSC prepare pandravangala irundingana unit 8 and unit 9 batch, which is the most important batch here. Indha rendume vandu ungalku TNPSC group 2 la அதிகமாக நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது க்வெஷன்ஸில். ஏன்னா குரூப் ஒனில் 40+ க்வெஷன் கேட்டிருக்கிறதுனால குரூப் டூ குரூப் ஃபோர்லேயும் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் க்வெஷன் கேட்க சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால ரிவைஸ் ஆல் தீஸ் டாபிக்ஸ், அல்லது படிக்கவே இல்லைனா இது நியூ சிலபஸ், அதனால் கண்டிப்பாக இதை ஃபுல்லாக நீங்கள் படித்தே ஆகணும். ஏன்னா குரூப் டூ நீங்கள் எழுதுறீங்கன்னா அதனோட மெயின்ஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, மெயின்ஸ் பேப்பர்லையும் இந்த குரூப் யூனிட் 8 யூனிட் 9ல இருந்து தான் உங்களுக்கு எஸ்ஏ ரைட்டிங் இது எல்லாம் அதிகமாக கேட்கறதுனால study those topics very very well here. அதுக்கான guidance if you guys need it you can join the batch here. அந்த join பண்ணுறதுக்கு என்னோட கோட் Y205 யூஸ் பண்ணிக்கோங்க. டோன்ட் ஃபர்கெட் இட், கோட் இஸ் Y205. இது வெறும் TNPSC-க்கு மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. அடா 247ல வந்து நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கணும், லைக் ஒரு சிம்பிளாக இப்போ பேங்க் எக்ஸாம் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், பேங்க்குக்கான டெஸ்ட் சீரீஸ் நான் பை பண்ணணும், எனக்கு அதுக்கான ஆஃபர் வேணும் அப்படின்னா கூட சேம் என்னோட கோட் Y205 யூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கான ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, ஸோ மேக்ஸிமம் 2லேருந்து 5% எக்ஸ்ட்ரா ஆஃபர் தான் எல்லா ஆஃபர்ஸை விட இருக்கும், அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே கைஸ், எனக்கு வந்து மேம் இல்லை இன்றைக்கி எல்லா பேக்குமே ஒரே இதாக வேணும்னா கூட அடா 247ல பேங்க் மெஹா பேக்கும் இருக்குது, யூ கேன் கோ ஃபார் பேங்க் மெஹா பேக். அப்படி இல்லை TNPSC ரிலேட்டடான மெகா பேக்கும் யூ கேன் ஜஸ்ட் பை இட் ஓவர் ஹியர். ஸோ மெகா பேக்குக்கும் சேம் என்னோடய கோட் Y205 இஸ் அப்ளிகபிள், ஸோ டோன்ட் மிஸ் தி ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபைன், கம்மிங் வித் த வேர்ட், நெக்ஸ்ட் வேர்ட், அடுத்த வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சைட்டிங். இன்சைட்டிங் இஸ் நத்திங் பட் என்கரேஜ், தூண்டுதல், தூண்டி விடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் எப்படி தூண்டுறாங்கன்னா அன்லாஃபுல் ஆக்ஷனுக்கு, அவங்களுடைய வெற்றிக்காக தூண்டி விடாமல் அன்லாஃபுல், இதை செய்யக்கூடாது பட் அதை செய்யறதுக்கு தூண்டி விடுதல் அப்படிங்கிறது தான் இன்சைட்டிங்கிற வேர்டோட மீனிங். தட் இஸ் வாட் என்கரேஜ் against or against the law அப்படின்னு கூட சொல்லலாம். என்கரேஜிங் த பர்சன் அகெயின்ஸ்ட் த லா வில் பி கால்ட் அஸ் இன்சைட்டிங். தே ஆர் இன்சைட்டிங் த பர்சன் டு டூ அ மாப் அட்டாக் ஆன் த மாப் அட்டாக் ஆன் அ பர்டிகுலர் பிளேஸ் ஆர் பர்டிகுலர் அரேனா அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ தே ஆர் ஜஸ்ட் மேக்கிங் இட் அஸ் அ மாப் அட்டாக் ஆன் அ பர்டிகுலர் அரேனா அப்படின்னா என்னென்னா தூண்டி விடுதல், விச் இஸ் நத்திங் பட் அன்லாஃபுல் ஆக்ஷனை செய்கிறதுக்காக தூண்டி விடுதல். எஸ் வி கேன் சே ஃபர்ஸ்ட் ப்ராம்ப்ட் இது எல்லாமே வந்து என்கரேஜ், பட் வந்து அது லாஃபுல்க்கும் யூஸ் பண்ணலாம். அன்லாஃபுல் அப்படின்னு வரும்போது எக்ஸாக்டாக யூஸ் அ வேர்ட் இன்சைட்டிங். இஸ் இட் ஓகே ரேவந்த்? எஸ் வி கேன் சே ஹியர் வி ஹாவ் த வேர்ட் லைக் ப்ரவோக், ஓர் வி ஹாவ் த வேர்ட் லைக் ப்ராம்ப்ட் ஆர் இன்டியூஸ் அண்ட் ஈவன் ஸ்டிமுலேட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆல் தீஸ் வேர்ட்ஸ் ஆர் த மீனிங் ஆஃப் என்ஹான்ஸ் ஆர் என்கரேஜ் பண்ணி விடுறது. ஆனால் இந்த வேர்ட்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவ் சென்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அன்லாஃபுல் ஆக்ஷன் அப்படின்னு வரும்போது அதிகமாக கிவ் ப்ரையாரிட்டி ஃபார் த வேர்ட் இன்சைட்டிங். ஓகே, அண்ட் கம்மிங் வித் அவர் நெக்ஸ்ட் வேர்ட் இன்சரக்ஷன்.
இன்சரக்ஷன் அப்படிங்கிறது இஸ் நதிங் பட் அ ரெபலியன் ஆர் ரெவால்ட். ரெபலியன் அப்படிங்கிறது என்ன, வி கேன் சே லைக் இன்சைட்டிங் சரக்ஷன் அப்படின்னு சொல்லலாமா. இன்சைட்டிங் சரக்ஷன் அப்படின்னா என்னன்னா என்கரேஜிங் டு ரெபல் அகெயின்ஸ்ட் அ பர்சன் இயர். ஒருத்தங்களுக்கு எதிராக ஒரு ரெபலிங் ஒரு ரெபல்லிங் பண்ணுறதுக்காக தூண்டுறது அப்படிங்கிறது தான் தே யூஸ் டு சேவ் பை த வேர்ட் இன்சரக்ஷன். ஸோ ரெபலியன் அப்படின்றது என்ன, போராளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தங்க போராட்டத்துக்கு இருக்கவங்க போராடுறவர்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ தட்ஸ் வாட் ரெபலியன். And the next word is going to be impeached. So, நம்ம impeached அப்படிங்கிற word வந்து again it is also making a challenge. ஒருத்தவங்களுக்கு எதிராக challenge காட்டுறது. challenge அப்படிங்கிற வேர்டுக்கு இன்றைக்கி நிறைய வேர்ட்ஸ் நம்ம ரிவைஸ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா வேர்ட்ஸையும் நல்லா ரெமமோ பண்ணி வச்சுக்கோங்க. இம்பீச்மெண்ட் அப்படின்னாலும் challenge, ஒருத்தவங்களுக்கு எதிராக எகெயின்ஸ்டாக நிற்கிறது, கான்ட்ரவர்சியாக நிற்கிறது அப்படிங்கிறது தான் they used to say by the word impeach. எஸ் சக்தி தாசன், குட் மார்னிங் டு யூ. பட் யூ இட் சீம்ஸ் ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன். செஷன் கம்ப்ளீட் ஆக போகிற நேரத்துக்கு வந்திருக்கீங்களா? அண்ட் நாவ் கம்மிங் வித் வேர்ட், நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் கோடிங். கோடிங் அப்படிங்கிற வேர்டை வி கேன் சே அகெயின், இந்த ப்ரவோக் ப்ரமோட் இதெல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அர்ஜ் அண்ட் வி கேன் சே லைக் ஸ்டிமுலேட், என்ஹான்ஸ், இது எல்லா வேர்ட்ஸுக்கும் இந்த வேர்டையும் சேர்த்து பார்த்துக்கோங்க, விச் இஸ் நத்திங் பட் கோடிங். கோடிங் இஸ் ஆல்சோ ஒன் மோர் வேர்ட் விச் இஸ் ரிலேட்டட் டு ப்ரவோக் ஹியர். ஸோ இன்னிலேருந்து இந்த ப்ரவோக் அப்படிங்கிற வேர்டுக்கு ஜஸ்ட் இன்ஃபார்ம் ஆர் ஜஸ்ட் ரிமெம்பர் த வேர்ட் கோட் ஆல்சோ ஹியர். கோட், ப்ரவோக், ப்ராம்ப்ட், என்ஹான்ஸ், ஸ்டிமுலேட், இன்டியூஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை தூண்டுதல் அப்படின்னுங்கிற சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேர்டோட மீனிங் ஹியர். ஓகே, தூண்டுதலுக்கான மீனிங். That's great. X we can say here, challenge, impeachment அப்படின்னு சொன்னீங்கன்னா violating. அதுதான் violation of the rules அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தட்ஸ் வாட் அகெயின். இண்டிக்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது, இண்டிக்ட்மெண்ட் ஆல்சோ ஹியர் பட் இட் இஸ் அன் ஆக்ஷன். ஆக்ஷனுங்கிறதுனால வயலேட் அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கு பதிலாக தே ஆர் ஜஸ்ட் ஒப்போசிங் அ சேலஞ்ச் அகெயின்ஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம், விச் இஸ் ஆல்சோ ரைட் ஹியர். அண்ட் தி நெக்ஸ்ட் வேர்ட் ஆஃப்டர் மேத். ஆஃப்டர் மேத் அப்படின்ற வேர்டோட மீனிங் என்னன்னா ஒரு செயல் செஞ்சுட்டு அதனோட கான்சிக்வன்சஸ் பேஸ் பண்ணி நம்ம செய்கிறது. ஆஃப்டர் மேத் ஆஃப் யுவர் ஆக்ஷன் அப்படின்னா என்னன்னா உன்னோட ஆக்ஷன்லேருந்து வந்த வெளிப்பாடு, கான்சிக்வன்ஸ் அல்லது அதனோட எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனோட எஃபெக்ட் அப்படின்னு சொல்கிறது தான் தி யூஸ் டு சே பை த வேர்ட் ஆஃப்டர் மேத் இயர். ஸோ ஆஃப்டர் மேத் இஸ் நத்திங் பட் கான்சிக்வன்சஸ் ஆர் வி கேன் சே ஆஃப்டர் எஃபெக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் இஸ் நத்திங் பட் ஒரு ஆக்ஷன் செஞ்சதுக்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய எஃபெக்ட் அப்படிங்கிறது தான் ஆஃப்டர் மேத். கமிங் டு அவர் நெக்ஸ்ட் வேர்ட் கல்மினேஷன். கல்மினேஷன் இஸ் நத்திங் பட் வி கேன் சே லைக் இட் இஸ் த கிளைமேக்ஸ், அதாவது பீக், ஒரு எண்ட் பாயிண்ட் நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எண்ட் பாயிண்ட் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறதா கல்மினேஷன். திஸ் இஸ் அ கல்மினேட் பாயிண்ட் அப்படின்னா என்னென்னா திஸ் இஸ் அ ஃபைனல் பாயிண்ட் ஆர் எண்டஸ் பாயிண்ட் இயர். ஸோ இதுக்கப்புறம் வேற வழி கிடையாது, வேற பாதை அப்படிங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஓகே ரேவந்த், எஸ் யோர் க்வெஷன் இஸ் ரெப்பக்யூஷன் அப்படிங்கிற வேர்ட் வந்து இஸ் ஈக்குவல் டு த மீனிங் ஆஃப் ஆஃப்டர் மேத் அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ் இட் இஸ். ரெப்பக்யூஷன் இஸ் ஆல்சோ வென் அமோங் த வேர்ட் ஹியர். ரெப்பக்யூஷன் அப்படின்னு சொல்லலாம், ஆர் வி கேன் சே லைக் ரெவபேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெப்பக்யூஷன், ரெவபேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம், விச் இஸ் ஆல்சோ த மீனிங் ஆஃப் த வேர்ட் ஹியர். ஓகே, ஸோ கல்மினேட் பாயிண்ட் அப்படின்னா என்ன, விச் இஸ் நத்திங் பட் கிளைமேக்ஸ் பாயிண்ட் ஆர் எண்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறது தான் கல்மினேஷன். அண்ட் த நெக்ஸ்ட் வேர்ட் பிரேசன்லி. பிரேசன் அப்படின்ற வேர்டோட மீனிங் என்னென்னா ரொம்ப போல்டு ப்ளஸ் ஷேம்லெஸ் வே. அவங்க ரொம்ப போல்டாக இருக்காங்க ஆனால் ஒரு வெக்கமே இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஷேம்லெஸ் வே, தட் இஸ் அ மீனிங் ஆஃப் த வேர்ட் பிரேசன். ஸோ பிரேசன்லி இஸ் நத்திங் பட் போல்டு அண்ட் ஷேம்லெஸ் ஆக்ஷன்ஸ் ஆர் ஷேம்லெஸ் வே வில் பி கால்ட் ஆஸ் அ மீனிங் ஆஃப் பிரேசன்லி. அண்ட் நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் டினவுன்ஸ். டினவுன்சிங் அப்படிங்கிறது கிரிட்டிசிசம், கிரிட்டிசைஸ் பண்ணுறது, ஒருத்தங்களை ஏளனப்படுத்துதல் இல்லை தாழ்த்தி பேசுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தங்களோட குவாலிட்டியோ கேரக்டரையோ தாழ்த்தி பேசுதல் அப்படின்னு சொல்கிறது தான் ஆல்வேஸ் ஏ யூஸ் டு சே பை கிரிட்டிசிசம், அதுதான் டினவுன்சிங். டினவுன்சிங் அப்படின்னா என்னென்னா அவங்களோட நேம் அண்ட் ஃபேமஸ் ஸ்பாயில் பண்ணுறது. இன்னும் சிம்பிளாக சொல்லணுன்னா நேம் அண்ட் ஃபேமஸ் ஸ்பாயில் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய சில செயல் சில ஆக்ஷன்ஸை தான் வந்து தே யூஸ் டு சே பை த வேர்ட் டினவுன்சிங் இயர். ஓகே கைஸ், இது வரைக்கும் யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, வேர்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கு இல்லையா?
இஃப் யூ கைஸ் ஆர் கிளியர் அபவுட் த வேர்ட்ஸ் மறக்காமல் ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் அடா 247ல் ஏதாவது ப்ராடக்ட் நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னா கூட என்னோட கோட் Y205 யூஸ் பண்ணி பை பண்ணுங்கள், டோன்ட் ஃபர்கெட் இட். ஓகே, மற்ற கோட்ஸ் எல்லாத்தையும் விட கண்டிப்பாக இதில் உங்களுக்கு 2-5% எக்ஸ்ட்ரா ஆஃபர் இருக்கிறதுனால மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எந்த ப்ராடக்ட், எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவ்வளோ எடிட்டோரியல் வேர்ட்ஸ்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, இந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஹிந்து எடிட்டோரியல் வெக்கேப் குவெஷன்ஸ் அப்படின்னே சொல்லிட்டு ஆப்பில் கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கலாம். தட் ஆல்சோ வில் பி வெரி யூஸ்ஃபுல் ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இயர். ஓகே, எல்லாத்துக்குமே என்னோட கோட் மட்டும் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மொபைல்லையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், நாட் ஒன்லி என் சிஸ்டம் ஆல்சோ ஹியர். அண்ட் கம்மிங் வித் த நெக்ஸ்ட் வேர்ட், ரெட்டோரிக். ரெட்டோரிக் வந்து ஆர்ட் ஆஃப் ஸ்பீக்கிங் ஆர் ரைட்டிங், ரொம்ப தெளிவாக பேச்சு திறமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேச்சு திறமை அப்படிங்கிறது தான் ரெட்டோரிக். வி கேன் சே எலிக்வென்ட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. எலோக்வென்ட் ஸ்பீச் அப்படின்னு சொல்கிறது, எலோக்வென்ட் அப்படின்னா என்னென்னா ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறது. தட்ஸ் வாட் ஸ்பீச்சிங், ஸ்பீச்சில் ரொம்ப டாப்பில் இருக்கிறது, தட் இஸ் வாட் டாப் அப்படின்றத விட ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது தான் தே யூஸ் டு சே பை த வேர்ட் ரெட்டோரிக். அண்ட் த நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் டிஸ் என்ஃப்ரான்ச்சைஸ்டு. டிஸ் என்ஃப்ரான்ச்சைஸ்டு அப்படின்னா என்னென்னா ஓட் உரிமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட ஓட்டு உரிமை, அந்த ஓட்டு உரிமையை டிப்ரைவ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் டிஸ் என்ஃப்ரான்ச்சைஸ் அப்படிங்கிற வேர்டோட மீனிங் இயர். ஸோ டிப்ரைவ்ட் அப்படிங்கிற வேர்ட் ஐ திங்க் யூ கைஸ் ஆர் ரிமெம்பர் ஹியர், லைக் டு டேக் அவே. சிம்பிளாக சொல்லணும்னா டேக் அவே, அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை கிடையாது அப்படின்னு சொல்கிறது. டு டேக் அவே த ரைட் டு ஓட், உங்களுக்கு ஓட்டு உரிமை கிடையாது, உங்களோட சிட்டிசன்ஷிப்பையே கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிட்டிசன்ஷிப் கேன்சலேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது தான் டிஸ் என்ஃப்ரான்ச்சைஸ்ட் அப்படிங்கிற வேர்டோட மீனிங் இயர். தட்ஸ் வாட் ரைட் டு ஓட் அப்படிங்கிறத கேன்சல் பண்ணுறது. அண்ட் த லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வேர்ட் இஸ் பைவாட். பைவாட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்ரல் பாயிண்ட், ஆனால் இது வந்து கல்மினேட் அப்படிங்கிறது எண்ட் பாயிண்ட். ரிமெம்பர், என் பாயிண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா கல்மினேட் யூஸ் பண்ணிக்கோங்க. சென்ட்ரல் பாயிண்ட் அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு ஸ்டிக் மாதிரியோ இல்லை ஒரு பாயிண்டில் இருந்து ஒரு மெஷின் இப்படி ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இந்த சென்ட்ரல் பாயிண்ட் வேர் இட் அலவுஸ் ஆர் இட் டேர்ன்ஸ் த மெட்டீரியல், அதை சுற்றி சுற்றி விடுறதுக்காக ஒரு சென்ட்ரல் பாயிண்ட் எது இருக்கோ அதை தான் தி யூஸ் டு சேவ் பை த வேர்ட் பைவோட். பைவோட் இஸ் நத்திங் பட் விச் இஸ் கால்ட் அஸ் அ சென்ட்ரல் பாயிண்ட் ஆஃப் அ மெஷின் விச் மேக்ஸ் இட் டு டேர்ன். அந்த மெஷினை டேர்ன் பண்ணுறதுக்கோ இல்லை சுற்றுறதுக்கோ அந்த மெஷின் ஹெல்ப் பண்ணும். அந்த சென்ட்ரல் பாயிண்ட்டை தான் தே யூஸ் டு சேவ் பை த வேர்ட் பைவோட் ஹியர். ஓகே கைஸ், இஸ் தட் கிளியர்? ஐ ஹோப் இன்னைக்கு எல்லா வேர்ட்ஸுமே ரொம்ப கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிளியராக இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் டூ ஷேர் த வீடியோ டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆல்சோ ஹியர். சேனல் யாரும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு வாட்ச் அவர் எடிட்டோரியல் செஷன் ஷேர் பை 7:10 or 7 o'clock ரெகுலர்லி அட் ஆடா 247 தமிழ். Okay guys, so let's move on with our today's image quiz here. In your image quiz, what will be the meaning of these two words here? In the image or word replace, what will be the answer? That's great. That's right answer here. Top secret அப்படிங்கிற வேர்டோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் நத்திங் பட் செக்ரசி. தட் இஸ் அ ரைட் வேர்ட். சேலஞ்ச் அக்செப்டடுக்கு வி ஹாவ் த வேர்ட் லைக் டெஃபி. டெஃபி இருக்கு. அண்ட் வாட் ஆர் த அதர் வேர்ட்ஸ் வி ஹாவ் சீன்? ஒன்லி டெஃபி மட்டும் தான் இன்னைக்கு சேலஞ்ச் அப்படிங்கிறதுக்கு பார்த்துருந்தோமா? வி ஹாவ் சீன் டூ மெனி வேர்ட்ஸ் ஹியர் ரைட். வாட் ஆர் த அதர் வேர்ட்ஸ் வி ஹாவ் சீன் பியாண்ட் த வேர்ட் டெஃபி? டெஃபி அப்படிங்கிற வேர்டுக்கு we have the word like impeach அப்படிங்கிற வேர்டும் we can say here. Defy, defiant, or we can say like impeach. Impeach, all these words are the meaning of the word
சேலஞ்ச். ஸோ ஒரு விஷயத்துங்களுக்கு எதிராக நம்ம இப்போ சேலஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா ஐ டெஃபயர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் வந்து நம்ம எப்போவுமே இந்த வேர்ட்ஸை ரிமெம்பர் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளோட டெய்லி ரெகுலாரிட்டியில் அந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்தால் மட்டும்தான் வி கேன் டூ இட். அப்படி இல்லைனா வேர்ட்ஸ் திரும்பவும் மறந்துடும், நாளைக்கு கேட்கும் போது யூ வில் பி ஃபர்கெட்டிங் இட். ஸோ ப்ளீஸ் மேக் அ நோட் ஆஃப் ஆல் தீஸ் வேர்ட்ஸ் ஹியர் அண்ட் மறக்காமல் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. தென் வலி இட் வில் பி வெரி ஹெல்ப்ஃபுல் ஃபார் எவ்ரி ஒன் இயர். ஓகே கைஸ், ஃபைன். தேங்க் யூ கைஸ், தேங்க் யூ ஃபார் பீயிங் ஆன் த செஷன் ஹியர். ஸோ ரிமைனிங் வில் சி இன் த நெக்ஸ்ட் செஷன் ஆல்சோ ஹியர். இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு டாப்பிக்லேருந்து மட்டும்தான் நான் வேர்ட்ஸ் எடுத்திருந்தேன், இன்னும் நிறைய வேர்ட்ஸ் இருக்கும். ஸோ ஜஸ்ட் கோ ஃபார் இட் அண்ட் ட்ரை டு லேர்ன் டூ மெனி வேர்ட்ஸ் ஆல்சோ ஃப்ரம் த செஷன்ஸ் ஹியர். ஓகே, தேங்க் யூ கைஸ், ப பாய். adart247.com ஏதாவது ப்ராடக்டோ இல்லை ஒரு இபுக் ஆர் லைவ் கிளாஸஸ் ஆர் ஈவன் டெஸ்ட் சீரீஸ், மெயினாக வந்து டெஸ்ட் சீரீஸ் பை பண்ணுறதுக்கு என்னோட கோட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, விச் இஸ் Y205 ஹியர். ஈவன் நீங்கள் பேங்க் மெகா பேக் ஆர் எஸ்எஸ்சி ரிலேட்டடாக ஏதாவது ப்ராடக்ட் நீங்கள் பை பண்ணும், ஆர் ஈவன் வி ஹாவ் மெனி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, டீச்சர்ஸ் அடா இருக்குது, இன்னும் நிறைய வந்து உங்களுக்கான செஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. இட் இஸ் நாட் ஒன்லி adart247 தமிழ் அப்படின்றது மட்டும் கிடையாது, நிறைய போயிட்டுருக்கிறதுனால உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதில் எந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணுன்னாலும் என்னோட கோட் Y205 யூஸ் பண்ணிக்கோங்க, இட் வில் பி வெரி வெரி ஹெல்ப்ஃபுல். ஈவன் JIIBக்கு கூட உங்களுக்கு கிளாஸஸ் போயிட்டுருக்கு, அதையும் மிஸ் பண்ணாதீங்க. சாரோட செஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஆசமாக இருக்கும், பட் என்ன கொஞ்சம் வந்து இங்கிலீஷ் வித் ஹிந்தி கான்செப்டில் இருக்கும், மற்றபடி யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் த கொஸ்டின்ஸ் அண்ட் ஆல் ஹியர். எஸ் எக்ஸாக்ட்லி, தட்ஸ் ரைட் ஹியர். எம்டிஎஸ் அப்படிங்கிறதும் சிஹெச்எஸ்எல் சிஜிஎல் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று தான், பட் லெவல் ஆஃப் க்வெஷ்சன்ஸ் தான் வந்து லைக் வி யூஸ் டு சே ரைட் ஈஸி மாடரேட் டிஃபிகல்ட் அப்படின்ற வேரியேஷன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் எம்டிஎஸ் சிஹெச்எஸ்எல் சிஜிஎல் க்வெஷ்சன்ஸ் உங்களுக்கு அப்படி கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெத்தட் எல்லாத்துக்கும் படிக்கிற மெத்தட் ஒன்று தான், பட் படிக்க போகிற க்வெஷ்சன் அண்ட் லெவல் அப்படிங்கிறது மட்டும்தான் டிஃபர் ஆகும். யூ கேன் ஜஸ்ட் லேர்ன் மெனி திங்ஸ் ஓவர் ஹியர். ஓகே fine guys, thank you, bye bye, meet you with the next part here and do share the video to your friends here and marandradinga eppovume video va continuously watch panite irunga. Okay, thank you guys.